நான் யோகா கிளாஸ் எடுக்கும்போது மாணவர் கேட்பாங்க, சார் உடலுக்கும் மனசுக்கும் எப்படி சம்மந்தம் இருக்குது, யோகா உடலை மனதை சுகப்படுத்துது, எப்படி சம்மந்தம் இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். கிராமத்தில் யாருக்காவது விக்கல் வருது வைங்களேன், விக்கல் வருது என்ன செய்வாங்கன்னா, ஐயோ பணத்தை காணாமே அப்படின்னு ஒரு ஐச்சு சொல்லுவாங்க. அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்பட அந்த விக்கல் விடும். இது ஒரு டெக்னிக். இன்னும் சில பேர் விக்கல் திருந்தால் கடவுள் நினைக்கிறாரு அப்படின்னு, நான் யாரை கடவுள் நம்புகிறாங்களோ கடவுளை, அந்த கடவுள் நினைச்சிட்டேன் முருகன் நினைக்கிறாருன்னா கப்புன்னு நின்றுடும் விக்கல். அப்போ எப்படி நிற்கிது? விக்கல்ங்கிறது உடலோட சேர்ந்த விஷயம், கடவுள் நினைக்கிறாருங்கிறது மனதோட சேர்ந்த விஷயம். ஒரு பொருளை காணா போச்சுன்னு சொல்லும்போது எண்ணங்கள் அந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஸோ உடலுக்கும் மனதுக்கும் ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு இதுதான். ஆகையினால யோகா என்பது இந்த உடலையும் மனதையும் ஒன்றா அப்படி பின்னிடும். ஸ்டிச்சிங், தையல், ஷாக்கை தைக்கிற மாதிரி, துணியை தைக்கிற மாதிரி, ஆப்ரேஷன் பண்ணி தைக்கிறாங்களே, அதுபோல் உடலையும் மனதை தைக்கக்கூடிய விஷயம் யோகாக்களையும். தைச்ச பிறகு எப்படி சேர்த்துக்கிறது? ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, தைக்கிறாங்க, ரெண்டு சேர்த்துக்கிறது எப்படி செய்கிறது? உடலும் மனது ஒன்றாக இருக்கிறது. அதுதான் அதோடய நுட்பம். அந்த நுட்பத்தை காட்டும்போது அந்த ஆப்ரேஷனில் சேர்ந்துடுறது. ஆகையினால உடலுக்கு மனதுக்கு தொடர்பு இருக்குது. யோகா பண்ணால் உடல் மனம் நல்லா இருக்கும் என்று சொன்னேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் KS சேனாவதி.